ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு பினாக்கல் பிளே தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேடிஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஜுவல்லரி ஹேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஹேக்ஸ்லாம் நம்ம உமன்ஸ்க்கு டே டு டே லைஃப்பில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதோடு இல்லாமல் நம்மளோட சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே வரும். நம்ம சேனலில் கிச்சன் டிப்ஸ்க்கான பிளேலிஸ்ட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க டக்குன்னு என்னென்ன ஹேக்ஸ்ன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக லேடிஸ் வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக ஆக்சசரிஸ் சூஸ் பண்ணணும்னு நினைப்போம். ஸோ அந்த வகையில் நம்ம வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக கம்மல் போடும்பொழுது எல்லா டைமும் நம்மளால் கோல்டு சூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு மெட்டல் கம்மல் போடும்பொழுது சிலருக்கு காதில் வந்து இரிட்டேஷன் வரும். லைக் என்னென்னா ரெட் ஆகும், இச்சிங் இருக்கும், வலிக்கும், போட முடியாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற கம்மலில் நீங்கள் நெயில் பாலிஷ் கோட்டிங் கொடுத்துடலாம். ஸோ நெயில் பாலிஷ் கோட்டிங் வந்து நீங்கள் கம்மலோட ஃப்ரண்ட் சைடு கொடுக்க வேண்டாம். ஏன்னா அது வந்து கலர் சேஞ்ச் ஆகி காட்டும் இல்லையா. ஸோ அதனால் காதில் அந்த காம்பு பகுதி எந்த இடத்துல நமக்கு படுதோ அந்த இடத்துல நீங்கள் நெயில் பாலிஷ் கோட்டிங் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு ட்ரை ஆகி தான் நம்ம போட போகிறோம். ஸோ ஸ்கின்ல அந்த மெட்டல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு வந்து படாது. ஸோ அதனால் நமக்கு வந்து எந்த ஹர்ட்டும் ரெட்னஸும் இருக்காது. ஸோ இந்த நெயில் பெயிண்டிங் வந்து திருவாணி இருக்கிற கம்மலுக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த திருவாணிக்கும் சேர்த்து நம்ம வந்து பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா திருவாணி வந்து காதோடு அட்டாச்சாக இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் ப்ரீ பிளானிங்கை நம்ம ஆல்ரெடி இதை செஞ்சுட்டு கொஞ்சம் ட்ரை ஆகிட்டுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் எஃபெக்டிவான ஹேக்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வாங்க அடுத்த ஹேக் என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம வந்து வாட்ச் கட்டும்போது நம்மளே யாரோட உதவியும் இல்லாமல் நம்ம வந்து வாட்ச் கட்டிடுவோம். ஏன்னா அந்த வாட்சில் இருக்கிற பட்டன் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு அது வந்து ஈஸியாக இருக்கும். இதுவே நீங்கள் வந்து பிரேஸ்லெட் போடுறீங்க அப்படின்னா ஒருத்தங்க நமக்கு போட்டு விடணுன்ற மாதிரி இருக்கும். ஒருத்தங்களோட ஹெல்ப் நமக்கு தேவைப்படும். ஸோ மற்றவங்களோட உதவி இல்லாமல் எப்படி நம்மளே பிரேஸ்லெட் போட்டுக்கலான்றது பார்க்கலாம். ஏன்னா பிரேஸ்லெட்டோட ஊக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி கைண்ட் ஆஃப் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது வந்து ப்ரெஸ் பண்ணி நம்ம இழுத்து மாட்ட வேண்டியதாக இருக்கும். அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம இந்த பக்கம் இழுக்கும்போது அந்த சைடு கழண்டுக்கும். ஸோ அதுக்கு என்ன ஹேக் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம செலஃபன் டேப் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒன்றுமே இல்லை, சின்னதாக ஒரு குட்டியோண்டு செலஃபன் டேப் வந்து நம்ம இந்த பிரேஸ்லெட்டோட மேல் பகுதியில் நம்ம வந்து ஒட்டிட்டோம். ஸோ இப்போ வந்து அது நல்லா கிரிப்பாக ஒட்டிக்குச்சு. இப்போ நம்ம அந்த கிளிப்பை ஒரு கையால் எடுத்து நம்ம மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா யாரோட உதவியுமே இல்லாமல் நம்ம வந்து ஈஸியாக பிரேஸ்லெட் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து அவசரமான டைமில் கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து செலஃபன் டேப் நம்ம கையில் சூப்பராக ஒட்டிக்குது இல்லையா, அதனால். ஸோ இந்த ஹேக் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பெண்டன்ட் எடுத்திருக்கேன். இதோட செயின் வந்து பிரேக் ஆகிடுச்சு. பட் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஸ்டோன்ஸ்லாம் அப்படியே இருக்குது. ஒன்று கூட கீழே விலகல. பார்க்கவும் அழகாக இருக்குது. தூக்கி போடவும் மனசு இல்லை. ஸோ இது நம்ம என்ன திரும்ப அகெயின் எப்படி நம்ம யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு சாபி எடுத்திருக்கேன். லைக் இது வந்து கபோர்டோட சாபியாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு மெயின் டோரோட சாபியாக கூட இருக்கலாம். ஸோ அதில் வந்து ஆல்ரெடி பெண்டன்ட்டில் கிளிப்பு கொடுத்துருப்பாங்கல்ல, ரவுண்டு வளையம் மாதிரி. ஸோ இந்த வளையத்தோட அந்த வளையத்தில் நான் வந்து ஆட் பண்ணி விட்டுறேன், மாட்டி விட்டுறேன். அப்படி நீங்கள் மாட்டிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு கீ செயின் மாதிரி நமக்கு ஆகிடும். ஸோ செப்பரேட்டாக நம்ம கீ செயின் வாங்க தேவையில்லை. நம்மக்கிட்ட இருந்த பொருளே நம்ம அது வந்து யூஸ் பண்ணுற மாதிரி நமக்கு ஆயிடுச்சு. பார்க்கவும் ரொம்பவே அழகாக இருக்குது. ஆக்சுவலி லேடிஸ் கிட்ட வந்து ஒரு ஜுவல்லரி பாக்ஸ் இருக்குன்னா இந்த மாதிரி ஐட்டங்கள் நிறைய இருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் யோசிச்சோம் அப்படின்னா அதை அழகாக ரியூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஹேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஸ்கூலுக்கு போகிற பொண்ணுங்க இருந்தாலும் சரி, காலேஜ்க்கு போகிற பொண்ணுங்க இருந்தாலும் சரி, ரொம்ப குண்டாக செயின் போட ஆசைப்பட மாட்டாங்க. இந்த மாதிரி ரொம்பவே சன்னமான செயின் போட்டுக்கணும்னு நினைப்பாங்க. பட் இதில் என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, இந்த சன்னமான செயின் வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து சிக்கு விழுந்துடும். லைக் நம்ம ஒரு பர்ஸில் கொண்டு போகிறோம், இல்லாட்டி நம்ம போட்டுட்டு திரும்ப கழட்டி வைக்கிறோம் ஒரு பவுச்சில், ஒரு ஜுவல்லரி பாக்ஸில் அப்படின்னா அது வந்து சிக்கு விழுந்துடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கான ஹேக் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இது ஜஸ்ட் பேப்பர் ஸ்ட்ரா தான். இந்த ஸ்ட்ராவில் அதோட பெண்டன்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செயினோட பெண்டன்ட்டு, அதை வந்து நம்ம செலஃபன் டேப் போட்டு ஒட்டிடலாம். லைக் நம்ம ரொம்ப ஒட்ட போகிறதில்ல, அகைன் நம்ம எடுக்க தான் போகிறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டி விட்டுடலாம். எதுக்காகனா இந்த சைடு அந்த சைடு அது வந்து மூவ் ஆகாமல் சிக்கு விழுகாமல் இருக்கிறோம். அதனால தான். ஏன்னா சிக்கு விழுந்துச்சுன்னா நம்ம வந்து ரிமூவ் பண்ணும்போது மெலிசாக இருக்கிறதுனால டேமேஜும் ஆகிடும். இது வந்து சம்டைம்ஸ் நம்ம வந்து காஸ்ட்லியாக பிளாட்டினமில் வச்சுருப்போம். ஸோ அதுக்காக தான் இந்த டிப் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து என்ன பண்ணேன்னா 2 சைடுமே இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு செலஃபன் டேப் போட்டுட்டேன். ஸோ அகைன் நம்ம வந்து எடுக்கிற மாதிரி போட்டுக்கலாம்.
ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டுட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து அகெயின் நம்ம யூஸ் பண்ணும்போது கழட்டுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். கழட்டிட்டு திரும்ப வைக்கும் போதும் அதே மாதிரி செலஃபன் டேப் போட்டு நம்ம வச்சுட்டு நம்ம இதை மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா சிக்கு விழுகாமல் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி செயினை எங்கேயாவது ட்ராவலுக்கு கொண்டு போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பவுச் எடுத்துக்கலாம். இல்லாட்டி ஒரு காட்டன் பவுச் கூட கொஞ்சம் லென்த்தியாக நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து சுருட்டி வைக்க முடியாது இல்லையா, நம்ம வந்து ஸ்ட்ராவில் வச்சுருக்கோம். அதனால் நான் 2 சைடும் கட் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸ்குள்ளே நான் வந்து இதை வச்சுக்க போகிறேன். இது வந்து நாட் ஒன்லி இந்த மாதிரி செயின், நம்மளோட பிரேஸ்லெட் கூட இருக்கும். இல்லாட்டி நம்மக்கிட்ட ஒரு திக்கான செயின் ஆனால் அதில் டிசைன் இருக்கும், அது உடஞ்சிரும்னு நினைப்போம். ஸோ அதுக்கெல்லாமே நீங்கள் வந்து இந்த ஸ்ட்ராவில் வந்து உங்களோட செயினை ரொட்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் செலஃபன் டேப் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலும் அப்படியே இருக்கும். நீங்கள் ட்ராவல் போயிட்டு அதை எடுத்து ஓப்பன் பண்ணிங்கனாலும் அப்படியே இருக்கும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஹேக். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஹேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பொதுவாக செயின் போடும்போது செயினில் கொக்கி இருக்கும். அந்த கொக்கி வந்து அடிக்கடி நம்மளோட தலைமுடி இல்லாட்டி ட்ரெஸ்ஸு, முக்கியமாக சின்ன பசங்களுக்கெல்லாம் குட்டி பசங்களுக்கு பட்டுப்பாவாடை சட்டை போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம செயின் போடும்போது அவங்களுக்கு அடிக்கடி போய் அந்த முடியில் வந்து மாட்டிக்கும், ட்ரெஸ்ஸில் மாட்டிக்கும். ஸோ ஆல்ரெடி இந்த மாதிரி மாட்டின செயின் தான், ஆனால் அதோட நூல் எடுக்க முடியாத ஸ்டேஜில் அது வந்து இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு சூப்பரான ஹேக் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நார்மலாக யூஸ் பண்ணாத அந்த மாதிரி மாட்டாத ஒரு கொக்கி. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதே செலஃபன் டேப் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கொஞ்சமாக செலஃபன் டேப் எடுத்து அந்த கொக்கி மேலே நம்ம வந்து போட்டுடலாம். நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்திருக்கேன், ஏன்னா வீடியோவில் தெரியணுன்றதுக்காக நான் கொஞ்சம் பெருசாக எடுத்திருக்கேன். நம்ம இவ்வளோ பெருசு எடுக்க தேவையில்ல, ரொம்ப குட்டியாக எடுத்து அந்த கொக்கி மேலே நம்ம அந்த செலஃபன் டேப் போட்டு ஒட்டிட்டோம் அப்படின்னா அது எது நம்ம முடியிலையும் ஒட்டாது, நம்ம ட்ரெஸ்லேயும் மாட்டாது. ஸோ சின்ன பசங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் அவங்க வந்து செயின் போட்டுக்க முடியும். ஸோ இந்த ஹேக் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் செலஃபன் டேப் இவ்வளோ பெருசு வந்து எடுக்காதீங்க, குட்டிஸாக எடுத்துக்கோங்க. இப்போ இதுவே வந்து நம்ம வந்து ஒரு ஜென்ஸ் போட போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது தேவைப்படாது. நம்ம இப்போ போட்டுட்டோமேனு வருத்தப்பட தேவையில்லை, ஏன்னா நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் இல்லையா, எப்போ வேணாலும் ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் செலஃபன் டேப் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ டபுள் சைடட் டேப் இல்லாமல் நார்மல் செலஃபன் டேப் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த ஹேக் என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம வந்து கம்மல் போடும்போது திருவாணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த திருவாணி வந்து லூஸ் ஆகிடும். சம்டைம்ஸ் வந்து நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கும், நம்ம என்ன தான் போட்டு டைட் பண்ணாலும் சுற்றிக்கிட்டே இருக்கும். புது கம்மல் கூட சம்டைம்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ நம்ம வந்து சின்ன பசங்களுக்கு நம்ம செக் பண்ணாமல் போட்டு விட்டுட்டு அவங்க தொலைச்சிட்டு வந்து நின்னாங்கன்னா நம்ம வந்து அவங்கள திட்டுவோம். ஸோ நம்ம வந்து போடுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு அது டைட்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அவங்களுக்கு போட்டு விடணும். சரி, சப்போஸ் நம்ம கிளம்புற நேரம் ஃபங்க்ஷனுக்கு ஆனால் நமக்கு வந்து லூஸாகவே இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்யலான்னா, பூண்டு பல் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பூண்டு பல்லில் அந்த திருகாணியை வந்து ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். ஒரு 2 to 3 டைம்ஸ் நம்ம ப்ரெஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த திருவாணியோட அந்த அச்சு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து பிசுபிசுப்பு தன்மை வந்து போய் ஒட்டிக்கும். ஏன்னா பூண்டு உரிக்கும் போது நமக்கு கையிலேயே விரல் பிசுபிசுப்பு தன்மை இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரியான பிசுபிசுப்பு தன்மை வந்து அந்த திருவாணியில் ஒட்டிக்கிச்சு அப்படின்னா அந்த திருவாணியை நம்ம கம்மலில் போடும்போது டைட்டாக பிடிச்சிக்கும். ஸோ நமக்கு வந்து லூஸாக இருக்கிற திருவாணி கூட சரியாயிடும். பட் ஆனால் உங்களுக்கு ரொம்பவே வந்து லூஸாக இருக்குது, அந்த சைடே வந்து அந்த கம்மலோட இது வந்து உடஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கடையில் தான் கொடுக்கணும். இது வந்து ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்காக டக்குன்னு நமக்கு லூஸாக இருக்கிறத டைட் பண்ணுறதுக்காக டிப்ஸ் நான் சொல்கிறேன். ஏன்னா இது எனக்கு நிறைய வாட்டி யூஸ் ஆகிருக்கு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த டிப்ஸை வந்து சொல்லுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஷேர் பண்ண ஜுவல்லரி ஹேக்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அப்படி இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. ஸோ எல்லோரும் சேஃபாக இருங்க. அகெயின் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் தென், டேக் கேர் அண்ட் பபாய்.